வீவர்ஸ், நான் தான் விஷாதினி. இன்னைக்கு உங்களுக்கு நான் பாட்டி சுட்ட மசால் வடைய நரி சுட்ட கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க. அதை எடுத்து தட்டுல வைக்க போகும்போது ஒரு காக்கா வடைய சுட்டுட்டு போயிடுச்சான். அத ஒரு நரி ஒளிஞ்சின்னு பார்த்துட்டு இருந்துச்சான். அதனால நரி ஒரு பிளான் பண்ணுச்சான். பாட்டி கிட்ட இருந்து காக்கா சுட்ட வடைய எப்படியாவது நம்ம சுடணும்னு யோசிச்சான். அதனால நரி மரத்து மேல இருக்க காக்கா பார்த்து, காக்கா நீ வந்து அருமையா பாடுவியாமே, எனக்கு ஒரு பாட்டு பாடுன்னு கேட்டுச்சான். அதுக்கு காக்கா கா கான்னு கத்தும். பாட்டு பாடும்போது வாயில இந்த வடை வந்து கீழே விழுந்துச்சான். அத நரி சுட்டுட்டு போயிடுச்சான். பாட்டி கிட்ட இருந்து நரி சுட்ட வடைய இப்ப நம்ம எப்படி சுடுறதுன்னு பார்க்க போறோம். முதல்ல ஊற வச்ச கடலை பருப்பை எடுத்து இந்த உலக்கையில போட்டு நல்லா ருபிக்கணும். கொஞ்சோண்டு வாசனையான கொத்தமல்லி, அழகான புதினா, கறிவேப்பிலை போட்டா முடி அடர்த்தியா வளரும். பூண்டு வாசனையா இருக்கும். இஞ்சி போட்டா உடம்புல இருக்க நோயெல்லாம் நீங்கும். பச்சை மிளகா ஹெல்தி. கொஞ்சம் நல்லா போட்டு அரைச்சுக்கணும். இப்படி வலிச்சிட்டு நம்ம வடைக்கான தயாரான மாவு எடுத்து உலக்கையில இருந்து குட்டி பவுல்ல மாத்திக்கணும். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டா கொஞ்சம் காரமா டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் நல்லா போட்டு கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு பத்த வச்சுக்கணும். ஒரு குட்டி கடாய் எடுத்து வச்சுக்கணும். ஒரு குட்டி வரனால குட்டி பக்கெட் எண்ணெய் ஊத்தணும். வடைக்காக அரைச்சு வச்ச மாவு எடுத்து கையில கொஞ்சம் போட்டு குட்டி குட்டியா அழகா தட்டிக்கணும். அப்பதான் குட்டி குட்டி காக்காய்களுக்கெல்லாம் பிடிக்கும். வடையை சுட்டுட்டு போன குள்ள நரிக்கு பிடிக்கும். இது ரொம்ப குட்டியா இருக்கனால நரிக்கு வாயில போகாது. அதனால காக்கால ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியும்.
காக்காய்க்கு எடுத்து வச்ச வடைய நரி வந்து ஆட்டி போட்டுரும். கொஞ்சோண்டு செஞ்ச குட்டி பாப்பா சாதனைக்கு கொடுக்கணும். வாவ், டேஸ்டான வடை ரெடி இருக்கே. மெதுவா நம்ம திருப்பிக்கிட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசால் வடை கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு குட்டி கதையோட காத்திருக்கேன். உங்க சாதனை குட்டி பாப்பா.